வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு பேசத் தொடங்குகிறேன். வாழ்வெல்லாம் பாட்டு. இந்த வாழ்வெல்லாம் பாட்டுல நாம வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்னு இந்த பாட்டை நான் சொல்லுவேன். இன்னும் சொல்ல போனா இந்த பாட்டை நான் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம், துக்கித்து கிடக்கிற போதெல்லாம், எவனாவது என் முதுகுல குத்திட்டாங்க அப்படின்னு இருக்கிற போதெல்லாம் நான் இந்த பாட்டினுடைய வரிகளை நான் பாடிக்கிறது உண்டு. அவ்வளவு ஒரு உற்சாகம் தரக்கூடிய, உத்வேகம் தரக்கூடிய பாட்டு. இன்னும் சொல்ல போனா இந்த பாடல் சம்பந்தப்பட்ட படமே கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இன்னைக்கெல்லாம் என்னென்னமோ டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு. ஆனா 3 வேடங்களில் நடிகர் திலகம் நடித்த அந்த படம் பலே பாண்டியா. அந்த பலே பாண்டியாவை ஒரு 14 நாட்களுக்குள்ளாரையே 11 14 நாட்களுக்குள்ளாரையே அந்த மொத்த போர்ஷனையே எடுத்து முடிச்சிட்டதாக B.R. பந்துலுவை பற்றியும் சிவாஜி அவர்களை பற்றியும் சொல்லுவாங்க. மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையமைத்த கவியரசு கண்ணதாசனுடைய பாடல் வரிகள். இந்த படத்துல எல்லா பாட்டுமே சூப்பர் ஹிட். அதுல குறையவே கிடையாது. இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் இந்த பாட்டு உங்களுக்கும் ஸ்பெஷலாக கூட இருக்கலாம். T.M. சௌந்தரராஜன், சுசீலா. அந்த T.M. சௌந்தரராஜன் ரொம்ப மேலேயும் போகாம ரொம்ப கீழேயும் அடக்கி வாசிக்காம ஒரு நடுவாந்திரமா இருப்பாரு. ஒரு அப்பாவித்தனமான சிவாஜியினுடைய மேனரிசங்களை அந்த தலைவர் சிவாஜி அப்படி கொடுக்க நமக்கு சந்தோஷம் தாண்டவமானோம். தேவியா பேரழகியா இந்த படத்துல இந்த காட்சியில இன்னும் ரொம்ப அழகா நடிச்சிருப்பாங்க. அந்த பாட்டு தான் வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். இந்த பாட்டினுடைய ஒவ்வொரு வரிகளும் நம் ஒவ்வொருவருக்குமான, ஒவ்வொருவருடைய வாழ்வியல் சூழல், வலிகள், வேதனைகளை எல்லாம் துடைத்து தூர எறிவதற்கான பாட்டு அப்படின்னு தான் இருக்கும். டக்குன்னு இந்த பாட்டு அப்படியே காதலுக்கு மாறும். அந்த காதல் கூட ஒரு நம்பிக்கையை விதைக்கிற பாட்டாக இது அமைஞ்சிருக்கு, வரிகள் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த பாட்டில் ஃபர்ஸ்ட் ஒரு ஹம்மிங்ல இருந்தா ஆரம்பிக்கும். தேவிகா அப்படி ஹம் பண்ணுவாங்க. அவர் தற்கொலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பார் சிவாஜி. அதுக்கப்புறமா ஒரு குளத்துல விழுந்துருவாரு. பார்த்தா அந்த குளத்துல ஆழமே இருக்காது. அதுக்கப்புறம் தத்திக்கு அப்பத்தை காட்டு அவர் எந்திரிச்சு வருவார். அவங்க ஹம்மிங் ஆஹா அப்படின்னு அப்படியே ஹம்மிங் வந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் தேவியாவிலேருந்து தான் இந்த பாடல் தொடங்கும். சுசீலாமாவுடைய குரல்ல இருந்து தான் இந்த பாட்டு தொடங்கும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. இந்த ஆசை இருந்தால் நீந்தி வா அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த வார்த்தை. ஆசை இருந்தால் நீந்தி வா அப்படிங்கிற தலைப்பிலேயே ஒரு தன்னம்பிக்கை கட்டுரை, தன்னம்பிக்கை ஸ்பீச்சுன்னு நான் நிறைய இடங்கள்ல கொடுத்துருக்கேன். ஒரு தொடரே எழுதியிருக்கேன் நான், ஆசை இருந்தால் நீந்தி வா அப்படின்னு சொல்லி. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. அதுல வரிகள் பாருங்க. பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும். பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும். பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. அதுக்கப்புறம் T.M.S. வந்துடுவார். அவரு காதல் உணர்வை அந்த தேவியாகிட்ட டிக்ளேர் பண்ணுவார். என்னையெல்லாம் அப்படி காப்பாத்திட்டியம்மா, ஐ லவ் யூ அப்படின்னு சொல்லுவார். கண்ணில் தெரியும் வண்ண பறவை, கையில் கிடைத்தால் வாழலாம், கருத்தில் வளரும் காதல் என்னும் கனிந்து வந்தால் வாழலாம், கண்ணி இளமை என்னை அணைத்தால் தன்னை மறந்தே வாழலாம், வாழச் சொன்னால் வாழ்கிறேன், மனமாயில்லை வாழ்வினில்,
ஆழக்கடலில் தோணியாக அழைத்து சென்றால் வாழ்கிறேன் அப்படின்னு வாழச் சொன்னால் வாழ்கிறேன் அப்படின்னு. அடுத்தாப்புல ஏரிக்கரையில் மரங்கள் சாட்சி, ஏங்கி தவிக்கும் இதயம் சாட்சி, துள்ளி திரியும் மீன்கள் சாட்சி, துடித்து நிற்கும் இளமை சாட்சி, இருவர் வாழும் காலம் முழுதும் ஒருவராக வாழலாம். என்ன அற்புதமான வரிகள் பாருங்க. சாட்சியெல்லாம் சொல்றாரு. சாட்சி இதெல்லாம் நீ நானும் காதலிப்பதற்கு, நான் உன்னைய உண்மையா நேசிப்பதற்கு, நீ என்னைய மனதாரை நேசிப்பதற்கு இதெல்லாம் சாட்சி. என்ன? ஏரிக்கரையில் மரங்கள் சாட்சி, ஏங்கி தவிக்கும் இதயம் சாட்சி, துள்ளித் திரியும் மீன்கள் சாட்சி, துடித்து நிற்கும் இளமை சாட்சி, இருவர் வாழும் காலம் முழுவதும் ஒருவராக வாழலாம். வாழ நினைத்தோம், ஃபர்ஸ்ட் வாழ நினைத்தால் வாழலாம் அப்படின்னு பி சுசீலா பண்றாங்க. அடுத்தாப்புல வாழ சொன்னால் வாழ்கிறேன் அப்படிங்கிறாரு டிஎம்எஸ். இப்போ ரெண்டு பேருமே வாழ நினைத்தால் வாழுவோம், வழியா இல்லை பூமியில், காதல் கடலில் தோணி போலே காலம் முழுதும் நீந்துவோம், வாழ நினைத்தால் வாழுவோம், வழியா இல்லை பூமியில், காதல் கடலில் தோணி போலே காலம் முழுதும் நீந்துவோம். ஒரு உற்சாகமான, ஒரு நம்பிக்கை தரக்கூடிய பாட்டு, ஒரு குதூகலமான காதல் ரசம் சொல்லக்கூடிய ஒரு பாட்டு, கவியரசு கண்ணதாசன் பாட்டு. வாழ்வெல்லாம் பாட்டுல இந்த பாட்டு இருக்கிறதுல வியப்பென்ன இருக்கு. வணக்கம்.